ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்விகாரன் சலாம் பேசுகிறேன். இது ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி. இன்ஜெக்டர் மாற்றணும், 2 இன்ஜெக்டரு, ஃபஸ்ட்டும் 4த்தும் மாற்றணும். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது பாருங்கள். இது கேம் சுற்றும் பாருங்கள். சுற்றும் போது ஆயில் லூப்ரிகேஷன் ஹெட்டுக்கு, இன்ஜின்லேருந்து நம்ம சம்பிள்லேருந்து எப்படி ஹெட்டுக்கு வருது பாருங்கள். லூப்ரிகேட் ஆகும் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆயில் கட்ட ஒரு வாளுக்கு கேம் லூப்புக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் இருக்கும். சர்க்குலேஷன் வந்து சம்புலேருந்து நம்ம ஹெட்டுக்கு வரணும். ஆயில் இதான் சர்க்குலேஷனாக இருக்குது. இன்ஜின் சர்க்குலேஷன். இதுதான் இன்ஜெக்ட்ரு. 1 2 3 4 இன்ஜெக்ட்ரு. இது 2 பூசு மாற்றியாச்சு. 1 2 டபுள் இருந்துச்சு, அதை மாற்றியாச்சு. மறக்காமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.